டிராக்டர் டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் என்ன மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குன்னா 475 DI மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2000 மாடல் டிராக்டருங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வண்டி. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, அப்புறம் பின்னாடி கை செட் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இந்த 3 பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னாலும் கரண்ட்டில் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னாலும் கரண்ட்டில் எல்லாம் முடிஞ்சிருச்சு. வண்டி பார்த்தீங்கன்னா ரன்னிங் கண்டிஷனில் இருக்க வண்டி தாங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் பார்த்தீங்கன்னா ஒரு 40 to 50% வந்திருக்கும். டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். இந்த வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா என்ன விலை வந்து சொல்கிறாங்க, 1,20,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 1,20,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தாங்க இந்த வண்டி வந்திருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். மஹேந்திராவில் 475 DI மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பையல், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலமாக இருக்க. சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.